வணக்கம் ஷா, நம்ம திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சங்குநாதம் எப்படி வாசிக்கிறதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்குறாங்க, ஐயா சங்குநாதம் எப்படி வாசிக்கிறீங்க, எப்படி வாசிக்கிறது என்ற மாதிரிலாம் நிறைய கேள்வி வருது. இப்போ அவங்க என்ன நினச்சாங்கனாக்கா, நம்ம சங்குநாதம் வாசிக்கும் போது நல்லா தம் கட்டி வாசிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம சங்குநாதம் எப்படி வாசிக்கணும்னா, நம்ம சின்ன வயசில் பிபிலாம் ஊதி விளையாடி இருப்போம் தெரியுங்களா. வாயை 2 உதடியும் வைப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஒரு சத்தம் வரும். அந்த மாதிரி சத்தம் வர மாதிரி ஊதுனா தான் சங்குநாதம் வாசிக்க முடியும். இப்போ சங்குநாதம் இதுதான் வாய்ப்பகுதி. இதில் நீங்கள் அந்த வாயை வச்சு ஊதுனீங்கனாக்கா இது வழியாக நாதம் வெளியே வரும். அதே மாதிரி சங்குநாதத்தை பிடிக்கும்போது இப்படி பிடிக்கக்கூடாது, இந்த மாதிரி பிடிக்கக்கூடாது, இப்படி தான் பிடிக்கணும். நாதம் வெளியே வரதை நம்ம அடைக்கக்கூடாது. இப்போ அடைச்சிங்கனாக்கா நாதம் வெளியே வராது. அதே மாதிரி இதில் நம்ம ஊதுறதை ரொம்ப தம் கட்டி ஊதணும், ஃபோர்ஸ் பண்ணி ஊதணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம பொறுமையாக நைஸாக ஊதுனாலே போதும், சங்குநாதம் அழகாக வாசிக்கலாம். இப்போ நான் எப்படி வாசிக்கிறதுன்னு உங்களுக்கு வாசித்து காட்டுறேன் பாருங்கள். வாயை நல்லா இப்படி கூச்சிக்கணும். இப்படி கூச்சின்னு பொறுமையாக அதுவில் நம்ம நாதத்தை செலுத்தணும். பாருங்கள். அவ்வளோதாங்க. ரொம்ப எளிமையாக வாசிக்கலாம். இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது. நம்ம எப்படி வாசிக்கணுன்றது தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம காற்றை மட்டும் நம்ம ரொம்ப அழுத்தி ஊதுனாக்கா நாதம் வெளியே வரவே வராது, காற்று தான் வெளியே வரும். நம்ம அந்த வைப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன சத்தம் உதட்டுலேருந்து கொடுத்தா மட்டும்தான் நாதம் நல்லா வெளியே வரும். வாசிக்கிறது ரொம்ப ஈஸிங்க, எளிமையாக வாசிக்கலாம். சிவா, நம்ம திருச்சிற்றம்பலம். ஓகே.